Hi friends, welcome to my channel Shoba Handcrafts. இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா fish wire வச்சு எப்படி கிளி பண்ணலாம்னு parrot பண்றதுன்னு. அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா fish wire தான் வேணும். இப்போ நான் ஆரஞ்சு கலர்ல இருக்கிற fish wireல ஒரு parrot பண்ணியிருக்கிறேன். இப்போ இது எப்படி பண்றதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஆரஞ்சு கலர்ல பண்ணிட்டோம். இப்போ நான் இப்போ ரெட் கலர் எடுத்துக்க போறேன். அதுக்கு தேவையான பொருள் fish wire, கண்ணுக்கு தேவையான சின்ன சின்ன பீட்ஸ் இருந்தா எடுத்துக்கங்க. ஒட்டுறதுக்கு இந்த க்ளூ போதும், இல்லனா ஸ்டாப்லரும் எடுத்துக்கங்க. இப்போ நான் இந்த அரை ஸ்கேல்ல உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். எவ்வளவு வேணும்னு பார்த்துக்கங்க. அரை ஸ்கேல்ல நீங்க எடுத்தீங்கன்னா 1.25 அடி அளந்து எடுக்கணும் நீங்க. ஒரு அடி ஸ்கேலா இருந்தா ஒரே டைம் வச்சு 1.25 அடி எடுத்துக்கலாம். அரை அடியே இருந்தா சுத்தி எடுத்துக்கோங்க. இப்போ நாம அதை மடக்கி ஈக்குவலா கீழே வர மாதிரி மடக்கி எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஈக்குவலா மடக்கிட்டு இப்போ 2 வயர் இருக்கு உங்களுக்கு. இப்போ இந்த ஒயர் எடுத்து நம்ம மேலே சுற்றி வரணும். அந்த விரலை கீழே கொண்டு மேலே சுற்றி பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி மடங்கி இருக்கும். இதுக்கு உள்ள விட்டுடுங்க. இப்போ நீங்கள் சுற்றி வந்தது அடி ஒயரு. இப்போ இருக்குது மேல் ஒயர். இதை எடுத்து இந்த மடக்குனதுக்கு உள்ளே விட்டுட்டு இந்த பக்கம் வந்தீங்கன்னா 2 லேயர் மாதிரி இருக்கும், அது உள்ள விடணும். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா 2 மடங்கின மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு உள்ளே விடணும். நடுவில் விட்டுட்டு அந்த பக்கமாக நீங்கள் வெளியே எடுத்துடணும். அந்த பக்கமாக நீங்கள் வெளியே இழுத்தீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கிளி பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் ஸ்லோவாகவும் கிட்டையும் வச்சு காமிச்சேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம பேரட் பண்ணிட்டோம். இப்போ அந்த பேரட் நடுவில் இருக்கிற அந்த நாட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து நீங்கள் இங்கே ஒரு ஸ்டாப்லர் போட்டுருங்க. வால் கிட்ட ஒரு ஸ்டாப்லர் போட்டுருங்க. ஸோ ஸ்டாப்லர் போட்டுட்டோம். இல்லை ஊசி நூல் இருந்தால் தைக்கிறேன்னா ஒரு 2-3 சின்னதாக ஒரு குட்டியாக தையல் போட்டிங்கனாலும் தெரியாது. அதே போல் இப்போ தலைக்கிட்டையும் கொஞ்சம் இழுத்து வச்சுட்டு நம்ம ஸ்டாப்லர் போடுறதுக்கு முன்னாடி அதுக்கு கிளிக்கு வாய் வேணும் இல்லையா, அது போல் கிராஸான ஒரு பீஸாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வாய் பார்க்கும்போது ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி நல்லாயிருக்கும், பேரட் மாதிரி லுக் கொடுக்கும். கலர் காம்பினேஷன் பார்த்து எடுத்துக்கோங்க. நான் ரெட்டுன்றதுனால க்ரீன் எடுத்துருக்கிறேன். நீங்கள் க்ரீனில் பண்ணிங்கன்னா பிங்க் கலர் அப்படி மேட்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரட்டோட வாய் ஷேப் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம 2 சேர்த்த மாதிரி வச்சு ஒரு ஸ்டாப்லர் பண்ணிடலாம். ஸோ இப்போ இங்கே ஸ்டாப்லர் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு பேரட்டோட லுக் கொடுக்கும் பார்த்தீங்களா. இப்போ அந்த வால் பக்கம் நம்ம நீளம் இவ்வளோ பார்த்து கட் பண்ணிவிட்டு வி ஷேப்பில் இப்போ கட் பண்ணிக்கோங்க. இல்லை பிளெயினாக போதுன்னா அப்படி கூட விட்டுறலாம். இப்போ நான் வி ஷேப்பில் கட் பண்ணுறேன். இப்போ வே ஷேப்பில் கட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம அதுக்கு கண்ணு வச்சு ஒட்டிடுங்க. கண்ணு நீங்கள் என்ன கலர் வேணால் வச்சுக்கலாம். பார்க்க கண்ணு லுக் கொடுக்கணும். இப்போ நான் ஒயிட் கலரில் இருக்கிற குட்டி குட்டி பீட்ஸ் இருக்குது, ஒயிட் அதை வச்சு ஒட்டுறேன். உங்களுக்கு பிளாக் கலர் இருந்தால் பிளாக் வச்சாலும் அழகாக தான் இருக்கும். என்ன கலர் வேணுமோ பார்த்து மேட்ச் பண்ணி அழகாக வைங்க, பார்க்க அழகாக இருக்கும். நான் இப்போ ஒயிட் கலர் பீட்ஸ் வச்சு இப்போ ஒட்டிட்டேன். ஸோ அவ்வளோதான், வச்சு முடிச்சாச்சு. பேரட் முடிஞ்சிருச்சு. ஃபிஷ் ஒயரில் பேரட் பண்ணுறது இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்களே, இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்.
நீங்கள் அப்படியே விட்டாலும் அழகாக தான் இருக்கும். இல்லை வால் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த வால் பகுதியில் 6 லேயர் உங்களுக்கு வரும் ஒவ்வொரு பட்டையிலும். அதை லைட்டாக அப்படி சிஸ்டரில் கட் பண்ணிவிட்டு பிரித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த வால் வந்து விரிஞ்சா மாதிரி நீட்டாக இருக்கும். அதுவும் பார்க்க அழகாக இருக்கும். உங்களோட சாய்ஸ் தான். இப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை ப்ளெயினாக வேணும்னா ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லையா, அதோட கூட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி வேணும்னா இந்த மாதிரியும் பண்ணி பாருங்கள், அழகாக இருக்கும் பார்க்க. எனக்கு இப்படி பிடிச்சிருக்கிறதுனால நான் இதையும் உங்களுக்கு காமிக்கலான்னு பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து உண்மையில பேர்டோட வால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம 2 பேரட்டும் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.